வணக்கம், நான் உங்கள் வாட்ஸ்அப் வழக்கறிஞர் பிரவீனானந்த். மழை பயங்கரமாக பெஞ்சிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் இறைச்சல் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா எந்த வருஷமுமே இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய மழை அளவு ரெக்கார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் மழையில் இருக்குது. இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு 70 சென்டிமீட்டர் மழையோ ஏதோ ஒரு அளவுன்னு சொல்கிறாங்க, ஓவராலாக சொல்கிறாங்க. அதுக்கு மேலே தான் பதிவாக போகுது அப்படின்ற மாதிரி இருக்குது. எங்கெங்கே எவ்வளோ சேதங்கள் நடந்திருக்கு அப்படின்றது வந்து தெரியவே இல்லை. இது ரொம்ப ஒரு எமர்ஜென்சி நியூஸும் கிடையாது. இப்போ ஏன் இதை நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, சரியாக 7/11/2021 அதாவது கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து மாநில வருவாய் மற்றும் பேரிடர் துறை அமைச்சர் திரு KKS ராமச்சந்திரன் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சென்னையிலையும் காரைக்கால்லையும் வந்து ரேடார் வந்து ரிப்பேர் ஆயிருந்துச்சு, அதை நாங்கள் சரி பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறார். இது அரசாங்கத்தை கிண்டல் பண்ணுற ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் எந்த அளவில் அந்த வானிலை, அதாவது ஏன்னா இந்திய வானிலை ஆய்வு மையம் தான், ஏன்னா இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு அத்தாரிட்டி. இந்த மெட்ரோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மாநில அரசுலையும் சில கட்டுப்பாடுகள் இருக்குது, ஆனால் பெருவாரியான அதிகாரங்கள் வந்து மத்திய அரசினுடைய கட்டுப்பாடுகள் கிட்ட தான் இருக்குது. இதில் வந்து இவங்க ப்ரிப்பேர்ட்னஸ்ன்றது எந்த அளவுக்கு, அதாவது 7/11 தான் அவங்க ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணுறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். இவங்க அதுக்கப்புறம் அந்த ரேடாரை ரெடி பண்ணி அப்புறம் வந்து வரக்கூடிய புயலையோ இல்லை வெள்ளத்தையோ வந்து கணிச்சு அப்புறம் நம்ம ரெடியாகி பேரிடர் மீட்புத் துறைக்கு வந்து தகவல் கொடுக்கறதுக்குள்ள பல இழப்புகளை நம்ம சந்திக்க நேரிடும். இதில் வந்து ஏன் வெதர்மேன் ஸ்பெஷல் ஆஃபீஸராக அப்பாயின்ட் பண்ண முடியாதா, இல்லது அதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது, சட்டத்தில் அதுக்கு எதுவும் தடை இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதில் 3-4 விதத்தில் வந்து ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸரை வந்து ரெக்ரூட் பண்ணலாம். எப்படி இந்த அயன் படத்தில் கிளைமேக்ஸில் ஒரு காமெடி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, ஸ்பெஷல் ஆஃபீஸராக போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சில ப்ரொஃபஷனல்ஸை வந்து டிபார்ட்மெண்ட், அதாவது அரசுக்கு தேவை அப்படின்ற பொழுதுல அடிப்படையில் கான்ட்ராக்ட் பேசிஸ்லேயோ இல்லை ஆன் டெபுடேஷன் சொல்ல மாட்டாங்க, அஃபிஷியேட்டிங்காகவோ தேவையின் அடிப்படையிலையோ சில அப்பாயின்மெண்ட்ஸை வந்து பண்ணிக்கலாம். இப்போ ஒரு வெதர்மேன் அவர்களுடைய போஸ்ட்டை வந்து நான் பார்த்தேன். இது கிட்டத்தட்ட ஒரு 1 year 2 years பேக்குன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு மன வருத்தத்தில் யாரோ ஒரு கமெண்ட்டில் தப்பாக போட்டுட்டாங்க அப்படின்றதுக்காக ரிப்ளை கொடுத்துருந்தார். நான் என்னுடைய சொந்த கை காசை போட்டு மக்களுக்கு ஒரு நல்லதை சொல்லணும் அப்படின்றதுக்காக நிறையா வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம், அதாவது இந்த சயின்டிஃபிக் எக்யூப்மெண்ட்ஸ், வெதர் ரிலேட்டட் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி நானே வந்து மக்களுக்கு இந்த மழை காலங்களில், குறிப்பாக மழை காலங்களில் தான் அவரை பற்றி நம்ம அதிகமாக நினைப்போம். முன்னாடி ரமணன் ஐயா பேசினார் தான் அதை பார்ப்போம். இன்றைக்கி வந்து வெதர்மேனை தான் நம்ம பெரிய ஹோப்ஃபுல்லாக நம்ம எல்லாருமே பார்க்குறோம், ஷேர் பண்ணுறோம். அவர் சொன்ன மாதிரியே தான் நடக்குது. அப்படிப்பட்ட இடத்துல நான் ரெடி பண்ணி மக்கள்கிட்ட சொல்கிறப்ப இந்த மாதிரி வருத்தத்தக்க கமெண்ட்ஸ் எல்லாம் சில பேர் போடுறாங்கன்னு ஒரு வருத்தமாக ஒரு பதிவு போட்டிருந்தார். ஆனால் இவரே ஒரு அதிகாரத்தில் இருந்தால், அல்லது அதிகாரம் இவருக்கு துணையாக இருந்தால், இன்னும் வரக்கூடிய பேரழிவுகளையும் அல்லது மிகப்பெரிய இந்த மாதிரி இயற்கை சீற்றங்களையும் கணிச்சு அரசாங்கம் வழியாகவே அஃபிஷியலாகவே இவர் வெளியில் சொன்னாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு லாஸ் டு லைஃப் அண்ட் ப்ராப்பர்ட்டி வந்து தடுக்கலாம் அப்படின்றது வந்து எல்லாருடைய கருத்துமாகவே இருக்குது. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஒரு இந்த வீடியோ போடுறதுக்கு ஒரு 1/2 hour முன்னாடி கூட எவ்வளோ மழை ஸ்பில்லாக இருக்குது, இப்போ அங்கே கரையை கடக்க போகுது அப்படின்றத விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக எல்லா யங்ஸ்டர்ஸும் எல்லாருமே சரி சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக தான் இருப்பாங்க. அவங்க வந்து வானிலை ஆய்வு மையம் சொல்கிறதுக்கு முன்னாடியே வெதர்மேன் ரிப்போர்ட்டை பார்த்து இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு சேஃப்டியாக கணிச்சிட்டு அவங்க போகிறது தான் இன்றைக்கி நடைமுறையில் இருக்குது. நான் உள்பட ஐ எம் அ ஃபாலோவர் ஆஃப் தமிழ்நாடு வெதர்மேன் பிஜே. இப்போ இவரை வந்து ஏன் ஒரு சிறப்பு அதிகாரியாக நியமிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி. நிச்சயமாக நியமிக்க முடியும் அப்படின்றது தான். இது எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம லீகலாக முடிச்சிடலாம். இப்போ ஒரு பொதுநல வழக்கு ஒன்று தாக்கல் பண்ணுறோம். யாராவது ஒருத்தர் டிராஃபிக் ராமசாமி மாதிரி ஒருத்தர் பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணுறாரு. அவங்க வக்கீல் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி பேரிடர் மேலாண்மை வந்து சரியாக இல்லை, ஹீ இஸ் அலிகேட்டிங் ஒரு வழக்கில் சொல்கிறாரு. 7ஆம் தேதி தான் இவங்க வந்து ரேடாரையே சரி பண்ணுறாங்கன்னா இவங்க ப்ரிப்பேர்ட்னஸ் சரியில்லை. ஏன்னா மாநகராட்சிக்கும் கொஞ்சம் டைம் வேணும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு டைம் வேணும், கவர்மெண்ட்டுக்கு ஒரு டைம் வேணும் ஃபுட்டு ரெடி பண்ணுறதுக்கு, தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை வந்து கொண்டு போய் ஒரு பாதுகாப்பான மேட்டான பகுதிகளில் வைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் ஒரு ப்ரிப்பேர்ட்னஸ் தேவை. இந்த ப்ரிப்பேர்ட்னஸ் வந்து எப்போ பண்ணுவாங்கன்னா, ஏன்னா லாஸ்ட் இயர் மழை பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு கடுமையாக இல்லை. மழை பெஞ்சது, தேவையான அளவுக்கு நமக்கு தண்ணி வந்துச்சு, போயிடுச்சு. ஆனால் இவ்வளவு பெரிய ஸ்பில்லோ காற்றோ பெருமழை அப்படின்றது வந்து கிடையாது. அதனால் என்ன பண்ணுவாங்க ஆஃபீஸர்ஸ், ஒரு ஜென்ரலான டேட்டா படி கடந்த 2 வருஷமாக இவ்வளோ பெரிய பேரழிவு வரல. 2015 தான் ரெக்கார்டட் பெரிய பேரழிவு. வீணோ நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் அந்த மாதிரிலாம் வரப்போகிறது இல்லை அப்படின்ற மாதிரி சாதாரண முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ வெதர் டிபார்ட்மெண்ட்டை வந்து ப்ராப்பராக இல்லை மிகப்பெரிய ஒரு இது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு முன்னெச்சரிக்கை பிட்வீன் ஒரு 1 week அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இன்னுமே மிகப்பெரிய சேதங்களோ இல்லை வந்து வீட்டுக்குள்ளே இப்போ பார்த்தீங்கன்னா வேளச்சேரி பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சூர், தாம்பரம், சிட்டிக்குள்ளேயே சைதாப்பேட்டை அந்த பக்கம்லாம் ஏகப்பட்ட இடத்துல வீட்டுக்குள்ளே தண்ணி வந்து நிறையா லாஸ்ன்னு தெரியுது. இனிமேல் தான் எவ்வளோ லாஸஸ்ன்னு தெரிய வரும்.
ஸோ அப்படிப்பட்ட சூழலில் இந்த மாதிரி ஒரு டேலண்டட் பர்சன், அவர் டேலண்டட் அப்படின்றது வந்து யாருமே கொஸ்டின் பண்ண போகிறதில்ல. இத்தனைக்கும் மோஸ்ட்லி லைக்டு பர்சன், வெரி ரேர்லி டிஸ்லைக்டு பர்சன் அப்படின்ற அளவுக்கு அவருடைய புகழ் எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட, ஏன்னா அவரை மட்டுமே பூம் பண்ணல, அவர் கூட சேர்ந்து நிறைய பேர் வெதரை பற்றி சொல்கிறாங்க. இவங்க எல்லாரையுமே இவங்களுக்கு ஒரு ரெமுனரேஷன் மாதிரி குறைஞ்சபட்சம் இந்த மழைக்காலங்கள் என்று சொல்லக்கூடிய ஆஃப்டர் ஜூலைக்கு அப்புறம் இல்லை ஜூலை எண்டில் இருந்து கூட இவங்களை ஒரு டெம்பரவரியாக கூட ஒரு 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 மாதத்துக்கு ஒரு 30,000 இல்லை 50,000 இல்லை 1 லட்ச ரூபா கூட தரதில் என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு இல்லை. நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் அவருக்கு எவ்வளோ கொடுத்தா கூட அது தகும் அப்படின்றது. இவங்க மாதிரி ப்ரொஃபஷனல்ஸ் இவங்களுக்கு இருக்க எக்ஸ்பீரியன்ஸு நாலேஜை வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சேலரி மாதிரி ஒரு ரெமுனரேஷன் மாதிரி கொடுத்து டெம்பரவரி கான்ட்ராக்ட் பேசிஸில் அப்பாயின்ட் பண்ணுறதுக்கு எந்த விதியும் குறுக்காக இல்லை. ஆனால் இப்போ சமீபத்தமாக ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேச்சு வந்துச்சு, டேலண்ட் இருக்கவங்கள டேரக்ட் ஆஃபீஸர்ஸாக ஐஏஎஸ் ஆஃபீஸர் ரேங்க்குக்கு, அதாவது ஐஏஎஸ்ன்னு சொல்லக்கூடாது, குரூப் 1 ரேங்க்குக்கு அல்லது கிளாஸ் 1 ஆஃபீஸர் ரேங்க்குக்கு டேரெக்டாக ரெக்ரூட் பண்ணலான்னு ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம், தனியாக பேசினா நான் வேறு ஏதாவது சொல்லிடுவேன், ஆஃபீஸர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, அதில் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பண்ணக்கூடாது, நீங்கள் எக்ஸாம் மூலமாக வர்றவங்க தான் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆக்கணும்னு அதுக்கு ஒரு போராட்டம் மாதிரி பண்ணி அதை தடுத்துட்டாங்க. ஸோ இந்த கான்ஸ்டியூஷன் படித்த ஐஏஎஸ் ப்ரிப்பேர் பண்ணுற பசங்களுக்கு தெரியும், வெல்ஃபேர் ஸ்டேட்டுன்பாங்க. மக்களுடைய நலன் தான் நமக்கு முக்கியம். அதுக்கு தான் நீதிமன்றம் இருக்குது, அதுக்கு தான் இந்த அரசு இருக்குது, அதுக்கு தான் இந்த அரசு அமைப்பு இருக்குது. இப்போ ஒரு கோர்ட்டில் ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறோம், நம்ம அதை கண்டினியூ பண்ணலாம். ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறோம், பேரிடர் மேலாண்மை துறை சரியான ப்ரிப்பேர்ட்னஸில் இல்லை, பிஜேன்னு ஒருத்தர், வெதர்மேன் ஒருத்தர் இவ்வளோ மாதிரி ப்ரிப்பேர்ட்னஸில் இருந்தார், அவரை வந்து இந்த மழைக்காலங்கள் பீரியட் ஒரு 4 மாதமாக 5 மாதமாக கூட அவரை வந்து நீங்கள் வந்து ஒரு டென்யூர் பேசிஸில் அப்பாயிண்ட் பண்ணுங்கன்னு ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து, அதை நிச்சயமாக நீதிமன்றம், இப்போ நம்ம ஜெய்பீம் படம்லாம் பார்த்தீங்க, ஆக்சுவலாக எப்படி நீதிமன்றம் நல்ல விஷயமா இருந்தால் ஏற்றுக்கும்ன்ற மாதிரி, அப்படி ஒரு சூழ்நிலையில் நீதிமன்றம் ஏற்றுக்குச்சு அப்படின்னா அவரையோ அல்லது அவுட் சைடு ப்ரொஃபஷனல்ஸையோ ஒரு டெம்பரவரி பேசிஸில் அப்பாயிண்ட் பண்ணி இந்த மழைக்காலம் அல்லது இந்த அதாவது வருஷம் ஃபுல்லாக கூட அவருடைய கருத்துக்களை எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு பக்கம் மழை பெஞ்சா இன்னொரு பக்கம் வறட்சி ஏற்படக்கூடிய நிலைமைகளில் இவங்களுடைய அட்வைஸ் வந்து என்றைக்கும் தேவை அப்படின்ற மாதிரி அவங்கள டெம்பரவரி பேசிஸ்லையோ இதுலையோ ஸ்பெஷல் ஆஃபீஸராகவோ அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்குது. அதனால தான் உயர் நீதிமன்றத்துக்கு உச்சபட்ச அதிகாரங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது இல்லாமல் சரி, இப்போ ஒரு கவர்மெண்ட் இப்போ இதையே பார்க்குறாங்க அப்படின்னு வைங்களேன், இப்போ அவர் பிஜே தேவைப்படுறார், அவர் கஷ்டப்படுறாரு. ஏன்னா தனியாக ஒரு மனுஷன் செலவு பண்ணி எவ்வளோங்க ஒரு நாட்டுக்கே சொல்ல முடியுமா? இப்போ ஒரு அட்வொகேட்டு, ஆடிட்டரு, டாக்டர்னா பரவாயில்ல, அவங்க இந்த மாதிரி பண்ணுறப்ப அவங்கள கவர்மெண்ட் ரெக்யூட் பண்ணுச்சுன்னா இவங்க நாளைக்கு ஃபேமஸ் ஆயிடுவாங்க, மக்கள் அவங்ககிட்ட அவங்களுடைய தனிப்பட்ட வேலைகளுக்காக போவோம், அவங்க டெவலப் ஆவாங்கன்னு கூட அலிகேஷன் வைக்கலாம். ஆனால் பிஜேவை வந்து யாரும் வெதர்மேனையும் போய் தனியாலாம் கேட்க போகிறது கிடையாது. அவங்களுக்கு தனிப்பட்ட எதுவுமே கிடையாது. என்றைக்கு மழை வரும் சார், இந்த வருஷம் வெயில் எப்படி இருக்கும், நிலத்தடி நீர் எப்படி இருக்குன்ற மாதிரி தான் கேட்க போகிறாங்களே வெளியே. ஸோ அவருக்கு வந்து தனி மனித பெனிஃபிட்ஸ்னு எதுவுமே கிடையாது. யாரும் ப்ரைவேட் கிளைண்ட்ஸ் அவர்கிட்ட போய் பேச பண்ணுறாங்க. ஸோ அதனால் அவரை வந்து கவர்மெண்ட் ஏஜென்சியே ரெக்யூட் பண்ணி ஒரு ஆஃபீஸராக போடலாம். இல்லைனா நான் முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ நான் ஒரு நோட்டிஃபிகேஷன் பார்த்தேன், மத்திய அரசினுடைய டெக்ஸ்டைல் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்டில், அதாவது 55 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது, 40 வயசுக்கு அதிகமாக இருக்கணும், 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், இந்தந்த துறையில் இருக்கணும், பேசிக் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், அந்த டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்ட ஒரு டிப்ளமாவோ டிகிரியோ படிச்சுட்டு இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அப்படியே நாங்கள் எடுத்துக்கிறோம். லீகல் ஆஃபீஸர் எடுப்பாங்க, ஸ்பெஷல் ஆஃபீஸர் எடுப்பாங்க, அந்த மாதிரி ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் மாதிரி எடுத்துக்கிறதுனா ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கும். ஆனால் ஒரு சில ப்ரொஃபஷனல்ஸை கான்ட்ராக்ட் பேசிஸில் எடுக்கிறதுக்கு டிஓபிடியோட அப்ரூவல் வந்து தேவைப்படுறது கிடையாது. ஏன்னா இட் இஸ் அ கான்ட்ராக்ட் அப்பாயின்மெண்ட். இப்போ 6 மாதம் கழிச்சு அவருடைய செயல்பாடுகள் சரியில்லைன்னா நீங்கள் அந்த டென்யூரில் வந்து அவர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ட்ராக்டை நீங்கள் கேன்சல் பண்ணிட்டு போயிடலாம். எப்படி ஒரு தனியார் கம்பெனிக்கு நீங்கள் ஒரு கான்ட்ராக்ட் தரீங்க, அந்த மாதிரி நீங்கள் இந்த விஷயங்களை வந்து நீங்கள் செஞ்சு அந்த மாதிரி ஒரு டேலண்டாக இருக்கிறவங்களை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டா, இப்போ அவரை பிராண்ட் பண்ணுறதுக்காக போட்டு நம்ம கிடையாது. இப்போ என்னுடைய ஒரு கருத்து இது, அவ்வளோதான். இப்போ அந்த மாதிரி ஆட்களை யூஸ் பண்ணும்பொழுது பெரிய அளவில் சேதங்கள் இப்போ இனிமேல் தான் தெரியும், ஒரு நாளைக்கு அநேகமாக தெரிஞ்சிடும் எங்கே வாட்டர் லாக் ஆகிருக்கு, எவ்வளோ செலவாயிருக்கு. ஏன்னா இந்த பேரிடர் காலங்களில் அரசு வந்து மக்களுக்கு செலவு பண்ணக்கூடிய தொகை எல்லாமே நம்மளுடைய வரிப்பணம் தான், நீங்களும் நானும் கட்டுற வரிப்பணம் தான். பெரிய அளவில் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய செலமை இன்றைக்கி வந்து மாநில அமைச்சர் வந்து மத்திய அரசுக்கிட்ட நாங்கள் வெள்ள சேதம் இவ்வளோ ஏற்பட்டிருக்கு, அதுக்கு எங்களுக்கு இவ்வளோ பணம் தாங்கன்னு கேட்குறாங்க. ஸோ இப்படி நம்ம ப்ரிப்பேர்ட்னஸ்ஸாக இவரெல்லாம் இந்த மாதிரி ஆட்களை வந்து நம்ம வச்சு நம்ம ஒரு ப்ரிப்பேர்டாக இருந்தால் மிகப்பெரிய சேதம் தவிர்க்கப்படும் என்பதற்காக தான் இந்த காணொலி. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்துரையில் பதிவிடுங்கள். மேலும் ஒரு சமூகம் சார்ந்த சட்ட தகவலோடு உங்களுடன் மீண்டும் இணைகிறேன். உங்கள் வாட்ஸ்அப் வழக்கறிஞர் ஆர். பிரவீனானந்த். நன்றி.